ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பஜேஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நிறைய பேர் வந்து பேர்ட்ஸ் வாங்கி ப்ரீட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ சீக்கிரம் ப்ரீட் பண்ணலாம், அதுவும் நேச்சராக அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலோட பேஜுக்குள்ளே போனீங்கன்னா அதில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை மறக்காமல் கிளிக் பண்ணுறங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நார்மலாகவே சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வீடியோ வந்து போடுவோம். உங்களுக்கு ஏதாச்சும் அதே மாதிரி வீடியோனா நம்ம கமெண்ட் செக்ஷனில் இல்லைனா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. மறக்காமல் நம்ம சோஷியல் மீடியா லிங்க்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து புரியாது. ஸோ ஓகே கைஸ், இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் எப்படி டக்குன்னு ப்ரீட் பண்ணலாம், அதுவும் நேச்சர் மெத்தடில் அப்படின்றது தான் நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பேர்ட்ஸை ப்ரீட் பண்ணோன்னா அதுக்கு வந்து கரெக்டாக வந்து பேர்ட்ஸை வந்து பார்த்து வாங்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பேர்ட்ஸ் எப்படிலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் யாராச்சும் அதை பார்க்கலாம், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்துடுறேன். அதை ஃபஸ்ட்டு போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து கண்டினியூ ஆகிறப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகே, இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ்லாம் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் நீங்கள் வாங்குறப்போ உங்களுக்கு டக்குன்னு ப்ரீட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ தான் பேர்ட்ஸே வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 2 பேரை வாங்குங்க. ஏன்னா அது ஒரு பேர் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதை தவிர அங்கே வேறு எந்த பேர்ட்ஸுமே இல்லை அப்படின்றக்க அப்போ வந்து அதோட ட்ரஸ்ட்டை நீங்கள் வின் பண்ண முடியாது. ஸோ வின் பண்ணால் தான் நம்ம வந்து ப்ரீடும் வந்து சீக்கிரமாக நடக்கும். அது ஃபஸ்ட்டு அந்த பிளேஸை வந்து நம்பினா தான் ப்ரீடிங் வந்து சீக்கிரமாக நடக்கும். ஸோ இதே நீங்கள் 2 பேர் வாங்கினீங்கன்னா அது வந்து நம்மளை தவிர இங்கே வந்து பேர்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்போ இருக்கிறப்போ வந்து நார்மலாகவே வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு ப்ரீட் ஆக வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே போல் வந்து இந்த 2 பேர் வாங்குறப்போ அதை குரூப்பிங்கில் போடலாமா இல்லை சிங்கிளில் போடலாமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் இஷ்டம். நீங்கள் அதை குரூப்பிங்கில் போட்டாலும் பிரச்சனையே இல்லை. குரூப்பிங்கில் போட்டால் அதுவே வந்து பேர் வந்து சேர்த்துன்னு எடுத்துக்கும். மேபி செமி அடல்ட்டாக இருக்கலாம், இல்லை அடல்ட்டாக இருக்கலாம், இல்லை 4மே அடல்ட்டாக இருக்கலாம். அதுவே நீங்கள் பேரை தேர்ந்தெடுக்கிறப்ப இன்னும் வந்து பெட்டர் ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இல்லைடா நம்மக்கிட்ட வந்து செப்பரேட் கேஜ் தான் இருக்குது, நான் செப்பரேட் கேஜை தான் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து போடலாம். ஸோ அப்படி போட்டாலும் உங்களுக்கு வந்து தாராளமாகவே ப்ரீட் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வந்து பேர்ட்ஸ் வாங்கியாச்சு, அதை பேர் பண்ணியாச்சு. ஓகே, பேர் பண்ணக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா கேஜில் வந்து என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து தினை இருக்கணும் எப்பயுமே. அதே போல் தண்ணி, இது 2 வந்து நார்மலாகவே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குச்சி, அதுக்கு வைக்கிற குச்சி பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது மேட் ஆகிறப்போ வந்து அது வந்து ஆடாமல் கீழே விழாமல் இருக்கணும். ஸோ அது வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் அந்த குச்சியை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வைக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா பாட் வந்து நல்லாவே வந்து ஒரு பெருசாகவே கொடுங்க, அதுவும் அகலமாக இருக்கிற மாதிரி கொடுங்க. அப்போ தான் மேபி வந்து அது ஒரு 2 to 4 eggs வச்சாலும் உங்களுக்கு வந்து சிக்ஸை வந்து நல்லாவே காப்பாற்ற வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணியாச்சு. நம்ம வந்து பாட்டும் வச்சாச்சு, குச்சும் வச்சாச்சுன்னா சில பேர் பார்த்திங்கன்னா அதில் வந்து விளையாட்டு அந்த டாய்ஸ்லாம் வைப்பாங்க பேர்ட்ஸ்க்கு. அது வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் ப்ரீட் பண்ணுறப்ப அந்த மாதிரி டாய்ஸை வந்து வைக்காதீங்க. ஏன்னா மேல் வந்து மேட்டிங் கால் கொடுக்குறப்ப அந்த டாய் மேலே போய் உக்காந்துக்குச்சுன்னா மேட்டிங் வந்து லேட் ஆகும். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 கிளச் வந்து எடுத்துருங்க. 2 தடவை அது முட்டை வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் அந்த டாய்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பேர்ட்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுது அப்படின்றக்கப்போ வந்து நீங்கள் அதுக்கப்புறம் அந்த டாய்ஸை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ஒரு ப்ளேஃபுல்லாகவே இருக்கும். பேர்டு அந்த ஹெல்த்தி கண்டிஷன் எல்லாமே வந்து நார்மலாகவே இருக்கும். ஓகேடா, இப்போ நான் வந்து பேர்ட்ஸும் வாங்கிட்டேன், அதுக்கு கேஜும் கொடுத்துட்டேன், பாட்டு குச்சி எல்லாமே வச்சுட்டேன், அப்போ வந்து ப்ரீட் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆகாது. அதுக்கு வந்து நீங்கள் ப்ரீட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகேவா, டெய்லி வந்து அது பக்கத்தில் போய் நீங்கள் நிற்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணலாம், அப்சர்வ் பண்ணலாம் பேர்ட்ஸாக. ஆனால் அதை கொஞ்சம் தூரமாக இருந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள், அது பேர்ட்ஸ் என்ன பண்ணுது அப்படின்ட்டு. நம்ம கிட்டே போய் அப்பப்போ கை வச்சோன்னா அதுக்கு வந்து இன்னும் பயம் அதிகமாக தான் ஆகும். அதுவும் நம்ம வெளியேருந்து வாங்கிட்டு வரப்போ இன்னும் வந்து பயம் அதிகமாகும். ஆல்ரெடி ப்ரீடான பேர்டாகவே இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக பயப்படும். ஸோ அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தூரமாக வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா தெனை வந்து உள்ளே வைக்கிறப்போ வந்து ஒரு 3 to 4 டேஸ்க்கு வந்து மொத்தமாக வச்சுருங்க. இல்லை மேக்ஸிமம் 2 டேஸ்க்காச்சும் மொத்தமாக வச்சுருங்க. அந்த தெனை டப்பா வந்து அப்பப்போ நீங்கள் எடுக்காதீங்க. டெய்லி வந்து தண்ணி மட்டும் மாற்றி வைங்க. ஸோ இது மட்டும் போதும். அதை வந்து ஓவராக டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ப்ரீடு வந்து நல்லாவே டக்குனே ஆகும். இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு வைக்கிற வந்து ஃபுட்டு வந்து கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணணும். அது வந்து ப்ரீடிங்க்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகேவா, அதே போல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து கட்டில் போன், நார்மலாகவே பேர்ட்ஸோட கேஜில் வந்து கட்டில் போன் நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா அது எக்கே வச்சாலும் அதில் ஃபெர்டைலிட்டி ரேஷியோ வந்து கட்டில் போன் வைக்கிறப்ப நல்லாவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கட்டில் போன் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வச்சுருங்க. அது சாப்பிடுதோ இல்லையோ அதை வந்து ஷுவராக வந்து வச்சுருங்க. ஏன்னா எப்போயாச்சும் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து சாப்பிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ஃபுட்டில் வந்து என்னென்னா பார்த்திங்கன்னா கேரட், பீட்ரூட், இல்லை வந்து கார்ன், ஸ்வீட் கார்ன், கோதுமை,
இது எல்லாமே நம்ம வந்து வைக்கலாம் பேர்ட்ஸ்க்கு. ஆனால் கிளைமேட்டை பொறுத்து வைக்கணும். இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா அப்போ வந்து க்ரீன் லீவ்ஸ் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறங்க. ஏன்னா அது இல்லைனா லூஸ் மோஷன் ஆகிடும். ஸோ அது மாதிரி இந்த வெதரை பார்த்து கண்டிப்பாக இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா ப்ரீட் ஆகிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுவும் வித்தின் 1 மந்த். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் ப்ரூஃபோடு சொல்கிறேன் அப்படின்னு தம்ப்நெயில்ல சொல்லியிருந்தேன். நம்ம ஃபார்மில் இருக்க பேர்டு தான் வந்து ப்ரீட் ஆகிருக்கு, அதுவும் 1 மந்த்க்குள்ளே. அது ஆக்சுவலாக நம்ம ஃபார்ம் வந்து ஷிஃப்ட் பண்ணதுனால கொஞ்சம் வந்து லேட்டாக இருக்குது. அந்த 1 மந்த் 30 டேஸ் அப்படின்றது வந்து 40 டேஸ் ஆகியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வந்து எக் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த பேர்டு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஜ்ஜீஸ் வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே கிளைமேட் வந்து நம்ம வச்சுருக்க 7th ஃப்ளோரில் வந்து குளிர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த குளிரை கம்மி பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மல் பஜ்ஜீஸ் வந்து ஒரு 2 பேர் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஷோ கிராஸ் வந்து ஒரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபின்ச்சஸ் வந்து ஒரு 5 பேர் இருக்குது. நம்ம வந்து அந்த பஜ்ஜீஸ் எல்லாம் சேல் பண்ணிவிட்டு தான் ஃபின்ச்சஸே வந்து நம்ம வந்து பேலன்ஸ் இருக்க அந்த 4 பேர் நியூவாக அந்த அன்பாக்சிங் பண்ணோம். அந்த வீடியோ நீங்கள் யாராச்சும் பார்க்கலாம், நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அந்த ப்ரீடான பேர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இவங்க தான் நம்ம ப்ரீடான பேரு. ஆல்ரெடி நான் வந்து இந்த ஃபார்ம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்பே வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த பேர்டு வந்து சீக்கிரமாக ப்ரீட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. மேல் பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ ஃபேஸு, நார்மல் ப்ளூ தான் வித் எல்லோ ஷேட்லாம் அடிச்சிருக்கோம். ஓகேவா. ரெயின்போக்காக இது மாதிரி மேலே வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும்னா தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் செமி ஆப்லைன் தான். இது வந்து நம்மளோட சிக்கு தான் ஃபீமேலு. ஃபீமேல் பார்த்திங்கன்னா அரௌண்டு 3 இயர்ஸ் ஆகுது. நடுவில் வந்து நமக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. அதில் வந்து இவங்களோட மேல்லாம் வந்து இறந்துட்டாங்க. ஆக்சுவலாக இவங்களே சாகிற மாதிரி தான் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ வந்து ப்ரீட் ஆகி எக் வைக்கிற வரைக்கும் வந்திருக்காங்க. இப்போ வாங்க நம்ம அவங்க பாட்டுக்குள்ளே போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் அந்த பாட்டுக்குள்ளே காட்டுறேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை நான் எப்படி ப்ரூஃப் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் சைடில் வந்து டேட் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக நான் கீழேயும் வந்து டேட்டா வந்து போட்டிருக்கேன். இப்போ அந்த பாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாகவே தெரியும் எக்கு. பாருங்கள், நல்லாவே தெரியுதா? அதுவும் வந்து இந்த எக்கு வைக்கவே வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வயிற்றுக்குள்ளேயே நான் அந்த எக்கு வந்து ரொம்ப நேரமாக இருந்துச்சு. அது ஒரு 2 மந்த் ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணுறதுனால மேபி அந்த எக் வைக்க வந்து லேட் ஆகியிருக்கும். ஓகேவா. நீங்கள் ப்ரீட் பண்ணுறப்ப முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாகவே அது எக் வைக்கும். நம்ம Jan 13 வந்து இந்த பேர்லாம் நம்ம வந்து பேர் பண்ணோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா Feb 23 அன்றைக்கி வந்து அது ப்ரீட் ஆகிட்டாங்க. சிம்பிளாக சொன்னால் அது Feb 13 அப்பயே அவங்க வந்து ப்ரீட் ஆகியிருக்கணும். ஆனால் வந்து அந்த எக் வந்து ரொம்ப நாள் ரெஸ்ட் விட்டதுனால வந்து கண்டிப்பாக அவங்க ப்ரீடிங் வந்து லேட் ஆச்சு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுறேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோனா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் கேளுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் காய்ஸ்.